வணக்கம், உங்கள் நண்பன் கனடா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்தை காட்ட போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து பனிமலை வந்து இங்கே வந்து பெய்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அந்த பனிமலை வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து வெளியில் 3 டிகிரி செல்சியஸில் இருக்கிறபடியால் அந்த பனிமலை வந்து அப்படியே வந்து கீழே வந்து தேங்கவில்லை, அப்படி கீழே வந்து இருக்கவில்லை. போன முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி தான் ஸ்னோ வந்து எக்ஸாக்ட்லி இதே மாதிரி தான் போன முறை வந்து பனிமலை பெய்து கொண்டிருந்தது. ஆனால் போன முறை வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் புல்லுகள் வீடுகளுக்கு மேலேயெல்லாம் வந்து அப்படியே வெள்ளமயமாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளாக வந்து இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து ப்ளஸில் இருக்கிறபடியாக எல்லா வீடுகளுக்கு மேலே இருக்கிற வெள்ள ஸ்னோகள் எல்லாம் வந்து பனிமலை எல்லாம் வந்து கரைந்து போய்விட்டது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த புல்லுகள் கிராஸ் இந்த மரங்களுக்கு மேலே எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கள், போன முறை கணக்க ஸ்னோகள் வந்து அப்படி தேங்கி இருந்தது, எல்லாம் வடிவாக இருந்தது, அழகாக இருந்தது. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து கரைந்து டெம்பரேச்சர் வந்து ப்ளஸில் போய்க்கில் வந்து எல்லாம் கரைந்து போயிட்டுது. அதைத்தான் உங்களுக்கு காட்டுவோம் என்று எடுத்த வீடியோ, சின்ன ஒரு வீடியோ. பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த ரோட்டெல்லாம் வந்து அன்றைக்கு வந்து வெள்ளையாக இருந்தது, இன்றைக்கு வந்து அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்திங்கன்னு சொன்னால் கார்கள் எல்லாம் வந்து போன முறை வந்து ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்தது, இன்றைக்கு வந்து அந்த சிச்சுவேஷன் இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து சொல்லியிருக்கணும் ஃபுல்லாக வந்து ஸ்னோ கொட்டுண்டுமண்டு. இன்றைக்கு ஃபுல்லாக வந்து ஸ்னோ தான். அங்கே வந்து மழை பெய்கிற மாதிரி சொல்லுவாங்க தானே, அங்கே வந்து ஊரில் வந்து மழை வந்து இன்றைக்கு ஃபுல்லாக கொட்டுண்டுமண்டு மாதிரி இங்கே வந்து ஸ்னோ இன்றைக்கு ஃபுல்லாக கொட்டுண்டும். ஆனால் ஒரு வித்தியாசம் வந்து இன்றைக்கு ஸ்னோ மாதிரி வருகுது, ஆனால் வந்து கீழே ரோட்டில் வந்து தேங்கவில்லை. இதற்கு காரணம் வெதர்ன்னு சொல்லிக்கல வந்து எங்களோட டெம்பரேச்சர் 3 டிகிரிஸ். போன கிழமை நாங்கள் வெளியில் வந்து ஸ்னோமேன் இந்த ட்ரைவே எங்களோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ட்ரைவே எல்லாம் வந்து ஸ்னோ எடுத்து ஷவல் பண்ணினாங்க. இன்றைக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. சில நேரம் இன்றைக்கு வந்து இரவு நேரங்களில் வந்து டெம்பரேச்சர் குறைஞ்சுதுன்னு சொன்னால், குறைஞ்சண்டா மீனிங் வந்து மைனஸில் போச்சுன்னு சொன்னால் இந்த பனிமலை வந்து கீழே வந்து நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்கின்றது. அன்றைக்கு வந்து நான் சொன்னான் உங்களுக்கு வந்து அந்த காட்டு பக்கம் காட்டினால் அந்த காடு வந்து இங்கால பக்கம் தான் இருக்கின்றது. எங்கள் வீட்டிலிருந்து இங்கால வந்து பில்டிங்கள் பார்த்தீங்களா, அப்படி பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்குக்கும் இந்த வீட்டுக்கும் அந்த லைட் போட்டிருக்கின்ற வீட்டுக்கும் நடுவு பக்கம் ஃபுல்லாக வந்து காடு. அதுக்குள்ள தான் நான் வந்து போன முறை சொல்லியிருந்தேன், அதுக்குள்ளே போய் இந்த டாக் எல்லாம் காட்டி நடக்கிறதுன்னு சொல்லி. அங்கே ஒரு பெரிய ஒரு பார்க் ஒன்று இருக்கிறது, அதில் வந்து விளையாடலாம். சம்மர் டைமில் வந்து நாங்கள் வந்து வாலிபால் கிரிக்கெட் எல்லாம் விளையாடுறோம் நாங்கள். ஆனால் விண்டர் டைமில் அங்கே பக்கம் வந்து பெருசாக ஒரு தரம் போறையில். ஆனால் அன்லஸ் வாக்கிங்கு போவினோம், உங்களை வீட்டில் இருக்கிற பெட்ஸ் டாக் அது நாய்களை வந்து நடக்கிறதுக்கு கொண்டு போவினோம். அதுதான் வந்து அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு பார்க் உண்டு, எங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை பாருங்கள். இன்றைக்கு இதுதான் எங்கள் கனடாவில் நடக்கின்ற வெதரின் சிச்சுவேஷன். ஓகே, அடுத்த முறை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.